இன்றைக்கு வந்து தாய்லாந்து நாட்டில் நீர் மேலாண்மை எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும், எதுக்கு தாய்லாந்தை பற்றி சொல்லணும், ஏன் தாய்லாந்தில் செய்யக்கூடிய நீர் மேலாண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன கேட்டால், இந்த தாய்லாந்து நாட்டில் தான் கிட்டத்தட்ட 35லேருந்து 40% மக்கள் தங்களுடைய வீடுகளில் கூரைகளில் இருக்கக்கூடிய நீரை மழை காலத்தில் அறுவடை செய்து அந்த தண்ணியை பயன்படுத்துகிறாங்க. ஆச்சரியமான ஒரு செய்திங்க. பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். 100 பேரில் 35லேருந்து 40 பேர் தங்களுடைய கூரைகளில் கிடைக்கக்கூடிய மழையை அறுவடை செய்து அந்த தண்ணீரை வந்து அவர்கள் சமைக்கிறதுக்கும் முக்கியமாக குடிப்பதற்கும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால தான் இப்போ நம்ம இந்த தாய்லாந்து நாட்டினுடைய நீர் மேலாண்மையை பற்றி நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தாய்லாந்து நாடு உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5,13,000 சதுர கிலோமீட்டர் இந்த நாட்டினுடைய மொத்த பூகோள பரப்பு. கிட்டத்தட்ட ஏறத்தாழ வந்து 50% நிலத்தில் வந்து விவசாயம் பார்க்குறாங்க. இவர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய மழை பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு சராசரி மழையாக கிட்டத்தட்ட 1700 மில்லிமீட்டர் மழை கிடைக்கிது. இந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து கம்போடியா இருக்குது, ஒரு பக்கம் பர்மா இருக்குது, இன்னொரு பக்கம் லாவோஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குது. நடுவில் இந்த நாடு அமைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் மலேசியா கூட இருக்குது. இப்போ நடுவில் இந்த நாடு தாய்லாந்து இருக்குது. அந்த குறிப்பாக வந்து வீடுகளில் அறுவடை செய்யக்கூடிய தண்ணியை அவர்கள் சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி காரியங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த வீடுகள் அல்லாத வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில், உதாரணமாக அங்கே இருக்கக்கூடிய வயல்களில் அல்லது குன்றுகளில் அல்லது அந்த மாதிரி இடங்களில், பாறைகளில், இந்த மாதிரி இடங்களில் வந்து சேகரிக்கக்கூடிய அல்லது அறுவடை செய்யக்கூடிய தண்ணியை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கால்நடைகளுக்கோ அல்லது மற்ற காரியங்களுக்கு, தோட்டங்களுக்கு, இந்த மாதிரியும் அந்த தண்ணியை வந்து அவர்கள் பயன்படுத்துகிறாங்க. இந்த மழை நீரை அறுவடை செய்கிறதுக்கு என்ன மாதிரியான உபகரணங்கள் அல்லது கருவிகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மழையை அறுவடை செய்யும்போது பெரிய கருவிகள் அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் இவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள் பார்த்திங்கனாக்கா முக்கியமானது அதில் பாத்திரம் தான். மழையை சேகரிக்கக்கூடிய அல்லது சேமிக்கக்கூடிய பாத்திரம். நீங்கள் தாய்லாந்தில் எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாடியை பார்க்கலாம். நான் ஜாடின்னு சொன்னோன்னே சின்னதாக யோசனை பண்ணி பார்க்க வேணாம். ஒரு ஜாடி, சிறிய ஜாடின்றது 1000 லிட்டர் தண்ணி கொள்ளக்கூடிய ஒரு ஜாடி. கிட்டத்தட்ட ஒரு கனமீட்டர். ஒரு கனமீட்டர் அப்படின்னும்போது பார்த்திங்கன்னாக்கா 1000 லிட்டர் தண்ணி அதில் கொள்ளும். ஒரு கனமீட்டர் ஜாடி இருக்குது, 2 கனமீட்டர் ஜாடி இருக்குது, 3 கனமீட்டர் ஜாடியும் இருக்குது. அந்த வீடுகளில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான சைஸில் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த ஜாடிகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜாடியை வந்து எப்படி எதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, விசேஷமாக அவங்க ஃபெரோ சிமெண்ட் அப்படின்ற ஒரு பொருள்லேருந்து அவங்க தயார் பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றும் புதுசாக ஃபெரோ சிமெண்ட்னு இது ஏதோ பெரிய விஷயம் கிடையாது. அதாவது சிமெண்ட்டோட இந்த இரும்பு கம்பிகள் அல்லது இரும்பு வலை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சேர்த்து தயார் பண்ணுறது தான் இந்த ஃபெரோ சிமெண்ட்டு. அதில் தான் இதை வந்து தயார் பண்ணுறாங்க. இது இல்லாமலும் தொட்டிகளை பல இடங்களில் பார்த்திங்கன்னா வெவ்வேறு மாடலில் வந்து தயார் பண்ணுறாங்க. சில இடங்களில் பிளாஸ்டிக் தொட்டிகள் பயன்படுத்துகிறாங்க. சில இடங்களில் நார் கண்ணாடி என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃபைபர் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் தயார் பண்ணுறாங்க இந்த மாதிரி. ஆனால் அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதை விட விலை ஜாஸ்தி அது. அப்போ இதில் முக்கியமானது வந்து இந்த மழை அறுவடையில் அல்லது கூரை நீரை அறுவடை செய்கிறதுல முக்கியமானது அந்த தொட்டி. அதற்கு அடுத்தபடியாக வந்து அந்த கூரையிலிருந்து அந்த தண்ணீரை சேகரிப்பதற்கான கட்டர் என்று சொல்லுவோம், அடியில் இருக்கக்கூடிய ஒரு குழாய் மாதிரி. அது வந்து என்ன, திறந்த குழாயின்னு சொல்லலாம், மூடிய குழாய் கிடையாது அந்த குழாய். அதற்கு அடுத்தபடியாக வந்து அந்த தண்ணியை சேகரித்து அந்த கீழே தொட்டிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு குழாய். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் இன்னொன்று இந்த மழை அறுவடை செய்யும்போது முக்கியமாக இன்னொன்று சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கூரை வந்து பெரும்பாலும் என்ன செய்கிறாங்கன்னா இரும்பு தகடுகள். இரும்பு தகடுனா நீங்கள் நம்ம ஊரில் கூட இருக்குது, எஸ் வடிவத்தில் வளைவாக இருக்கும் அந்த தகடுகள். அந்த மாதிரி தகடுகளை அதிகமாக பண்ணுறாங்க. அந்த தகடுகளுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெயிண்ட் பண்ணிடுறாங்க, வர்ணம் பூசிடுறாங்க. ஆனால் அந்த வர்ணம் பூசும்போது முக்கியமான ஒரு எச்சரிக்கை வந்து செய்கிறாங்க. என்னன்னா, அதில் ஜிங்க் வந்து சேர்ந்துருக்கூடாது. அந்த ஜிங்க் வந்து சேர்ந்துருந்தால் அதில் நச்சு பொருள் இருக்குது, அதனால் அதை சேர்க்கக்கூடாதுன்றாங்க. அது இல்லாததாக அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் அது இல்லாமல் சிறிய கிணறுகளை கூட அவங்க இந்த தண்ணியை சேகரிக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்க,
ஆழ்துளை கிணறுகளில் கூட இந்த நீரை சேகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. காரணம் வந்து என்ன கேட்டால் அவருடைய நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கீழே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் தான் அவங்க முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு பெரிய இது வந்து என்ன கேட்டால் மற்ற நாடுகளில் இல்லாத ஒரு விஷயம், அதிகபட்சமான வீடுகளில் இந்த கூரை நீரை அறுவடை செய்து அவர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்ற விஷயம். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, அவங்க நாட்டில் முக்கியமாக இந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஒரு 20 ஆண்டுக்கான ஒரு திட்டத்தை அவங்க போட்டிருக்காங்க. 20 வருஷங்கள் இந்த திட்டத்தை போட்டு அந்த தாய்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக சில செயல்பாடுகளை அவர்கள் வகுத்திருக்காங்க. என்னென்ன செய்யலாம், அந்த 20 வருஷத்தில் என்ன செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்பதை நம்ம கூட கொஞ்சம் கவனிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நீருடைய தரத்தை மேம்படுத்த வேண்டும். குடிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து தரமானதாக இருக்க வேண்டும். அதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் செய்யணும். அதற்கு அடுத்தபடியாக அந்த தண்ணீர் வந்து பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். நம்ம ஒரு தண்ணீரை குடிப்பதற்கோ அல்லது சமைப்பதற்கோ பயன்படுத்தும் போது அது பாதுகாப்பானதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை பயன்படுத்தி பிரயோஜனம் கிடையாது. ஆகையினால் பாதுகாப்பான நீரை வழங்குவது ஒரு முக்கியமான செயல்பாடாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறுகளிலே வந்து அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஆறுகளில், ஆற்று படுகைகளில், ஆற்றங்கரைகளிலே அல்லது ஆற்றுக்கு தேவையான நீர் சேகரிக்கக்கூடிய அந்த நீர்வழி பகுதிகளில் வந்து காடுகளை அல்லது மரங்களை மீண்டும் அங்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தாய்லாந்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 90.4% தண்ணீரை வந்து விவசாயத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மொத்த தண்ணியில் அதிகபட்சமான நீரை விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 90.4%. யோசனை பண்ணி பாருங்கள், அவ்வளவு தண்ணீரை அவர்கள் வந்து விவசாயத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். பருவநிலை மாற்றத்துக்கு உள்ளாகாத நாடுகள் எந்த நாடும் கிடையாது. இந்த பருவநிலை மாற்றத்தினால தான் இப்போ வந்து நமக்கு அடிக்கடி இயற்கை சீற்றங்கள் வர்றதுக்கு காரணமே அதுதான். அப்போ அந்த மாதிரி இந்த பருவநிலை மாற்றத்தினால அதிகமாக பாதிக்கக்கூடிய நாடுகள் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உலகத்தில் 16 நாடுகளில் அந்த கணக்கில் வருது. அந்த 16 நாடில் இந்த தாய்லாந்தும் ஒன்று. ஆகையினால தான் அந்த தாய்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுல கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்கிறார்கள். அதே மாதிரி நாமும் நம்முடைய இந்திய நாட்டில் நம்மகிட்ட நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. என்னுடைய வேண்டுகோள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா வந்து வளமான ஒரு நாடாக வரணும் அப்படின்னா அதில் வந்து விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டுமே பாதுகாக்கணும்னா இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன்.